ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டெக் தமிழன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி கேமிங் தமிழ் அண்ணாவோட எல்லாத்துக்குமே தெரியும் கேமிங் தமிழ் அண்ணாவை அவரோட லோகோ மாதிரியே நீங்கள் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த லோகோவோட அதாவது எப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா இருங்க காமிக்கிறேன். அது வெறும் அந்த எம்டி இது மட்டும் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எம்டி டவுன்லோட் பண்ணி நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன். அது உங்களுக்கு ஒருக்க காமிக்கிறேன். ஸோ இந்த இமேஜ் பார்த்திங்கன்னா நான் கூகுள் ட்ரைவில் நான் வெப்சைட்லேருந்து கஷ்டப்பட்டு டவுன்லோட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஃபைலை பார்த்திங்கன்னா நான் கூகுள் ட்ரைவில் என்னோடய அக்கௌண்ட்டில் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை வச்சு நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நீங்கள் ஆட் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப் வேணும். அதாவது என்ன ஆப்னா ஃபிக்சல் ஆப். இந்த ஆப்போட லிங்க்கையும் நான் உங்களுக்கு கீழே தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஃபிக்சல் ஆப் ஓப்பன் பண்ணிட்டுருக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா நான் இது கொடுத்து இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இமேஜ் சைஸ் இருக்குது. அதை கொடுத்து ஸ்கொயர் கொடுத்துக்கோங்க. கொடுத்து ஓகே கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அந்த எம்டி இது காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃப்ரம் கேலக்ஸி கொடுத்துக்கிறேன். கேலக்ஸி கொடுத்து டவுன்லோட்ஸில் அந்த எம்டி இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்து இப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எடிட்டில் போய் நீங்கள் பென்சிலில் கொடுத்து உங்களோட இதை கொடுத்துக்கோங்க. நான் இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய கேமிங் சேனலான விஎஸ் கேமரோட நேம் கொடுக்குறேன். கேமர் கொடுத்து நான் ஓகே கொடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதில் போய் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபாண்ட் சைஸை மாற்றிக்கிறேன். எனக்கு எந்த இது வேணுமோ ஃபாண்ட் பார்த்திங்கன்னா நான் இந்த இது நல்லா இது கொடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். ஸோ இப்படி பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம டெக்ஸ்ட்டோட சைஸு ரெடியூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சைஸ் நம்மளுக்கு ஒரு 50 வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போய் அட்ஜஸ்ட் பண்ணலாம். கர்வ் போய் பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்து கரெக்டாக கொடுத்துக்கலாம். 15 தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்ட். இங்கே கொடுத்து இந்த இதை கொடுத்து லாக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே லோகோ கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இம்போர்ட் கொடுத்துக்கிறேன். இம்போர்ட் பண்ணி நான் ஆல்ரெடி ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே தெரியும், ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களோட எல்லாத்துக்குமே தெரியும் என்ன யாரோடதுன்ட்டு. இங்கே கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இது நான் பேக்ரவுண்ட் ஒயிட்டை நான் ரெடியூஸ் பண்ணோன்னா அந்த இமேஜ் செலக்டில் இருந்துட்டு அது இப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலேஜு கலர்ன்ட்டு இருக்கும். அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலீட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கலரு. பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்து நம்ம எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இங்கே இப்படி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறுசு பண்ணி இங்கே வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்படி கரெக்டாக வச்சாச்சு. கரெக்டாக இருக்குதுன்னு ஒரு பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டு லாக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கேயே மூவ் ஆகாது. பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டெக்ஸ்ட்டு அதாவது ஸ்லோகன் மாதிரி கொடுத்து இங்கே ப்ளஸ் கொடுத்து டெக்ஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அதே மாதிரி எடிட் போய் இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா கேம்ஸும் விளாடுவேன். ஸோ நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு ப்ரோ கேமர்னு கொடுத்து ஓகே கொடுத்துக்கோ ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் கலர் பார்த்திங்கன்னா அது நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் இந்த கலர் இருந்ததுனால நம்ம ஒயிட் வச்சோம். பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் வச்சுக்கலாம். கொடுத்து பிளாக் கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா சைஸை கிட்டத்தட்ட ஒரு 30 ஆர் 32க்கு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்து நீங்கள் இது பொசிஷன் மூலமாக மூவ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வச்சுவிட்டு கொடுத்து முதல்ல ஒரு லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இன்ச்சே வரணுமான்ட்டு கொஞ்சம் இன்ச்சே கொண்டு வந்துக்கலாம். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நான் டச் பண்ணி கரெக்ட் பண்ணிவிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எம்டி இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூகுள் ட்ரைவில் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அங்கேயே போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை உங்களுக்கு ஈஸியாக பண்ணிக்கலாம்.
நான் வந்து வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இது உங்களுக்கு வேண்டான்ட்டு நான் ஸ்ட்ரெயிட்டாக இதோட லிங்க் கொடுத்துறேன். அதே மாதிரி உங்களுக்கு இது பண்ணோன்னா பிக்சல் ஆப்பில் மட்டும்தான் பண்ண முடியும். அது இதில் பண்ணுறதுன்னா இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். ஆனால் நான் பிக்சல் ஆப் தான் 100% சொல்லுவேன். பிக்சல் ஆப்க்கான லிங்க்கையும் நான் உங்களுக்கு கீழே கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் அதை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இமேஜ் டவுன்லோட் பண்ணி இந்த சென்டரில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது கொடுத்து நம்ம சேவ் இமேஜ் கொடுத்துக்கலாம். ஆல்வேஸ் பிஎன்ஜி டைப்பில் சேவ் பண்ணுங்கள், கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இமேஜ் சேவ் ஆயிடுச்சுன்னு வந்துச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கேலக்ஸி போய் பார்த்துடலாம். கேலக்ஸி போய் இப்போ பார்த்திங்கன்னா பிக்சல் ஆப்பில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சேவ் பண்ண இமேஜ் வந்துச்சு. இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நான் இது ஆல்ரெடி சேவ் பண்ணது, இது இப்போ சேவ் பண்ணது பார்த்திங்கன்னா இப்படி நம்ம சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி இமேஜ் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பேக்ரவுண்ட் இமேஜ் மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூகுள் ட்ரைவ்லேருந்து. திரும்பி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு